ஸ்நாக்ஸ் இல்லைன்னாங்க. ஸ்நாக்ஸ் இல்லாத ஒரே ரீசன் கொரோனா. ஹாய் கைஸ், இந்த சேனலோட ஃபஸ்ட்டு எக்ஸ்ப்ளோரிங் வீடியோ எந்த ட்ராவல்ஸ்னு பார்த்தீங்கன்னா என்ன பார்த்துட்டுமே யோலோ பஸ் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூருக்கு வந்த செகண்ட் ஸ்மார்ட் பஸ். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரயில் யாத்திரி இன்டர்சிட்டி பஸ் பார்த்தீங்கன்னா அதில் வீடியோ எடுக்க முடியல. ஸோ செகண்ட் பஸ் பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் கொடுக்குறாங்க சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ ஒரு கொலாப் வீடியோ. யார் கூட கொலாப் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா சபரிஷ் ப்ரோ தான் வந்திருக்காரு. பார்த்தீங்கன்னா பார்க்கிங் வந்துட்டோம். கைஸ் பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா ஏசியெல்லாம் ஆன் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா பஸ்க்குள்ளே தான் போகிறோம். பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா சரி ஒரு ஃபீல் உள்ள போனால் சரி ஃபீல் இருக்குது. லைட்டிங்ஸ் எல்லாமே ஆன் பண்ணிட்டாங்க. வாங்க இப்போ சீட் எல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம் வாங்க. கைஸ் பஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கோல்டனாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா கட் இந்த கட் கோல்டன் இங்கே கூட இருக்காங்க. பார்த்தீங்கன்னா பெட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லைட் கோல்டன் கலரில் ஒரு ஒயிட்டிஷ் கலரில் கொடுத்துருக்காங்க. நம்ம வழக்கமாக சொல்கிறது தான் செப்பல் போட்டு பஸ்ஸில் ஏற வேண்டாம். மற்ற நிறைய எல்லா வீடியோவும் சொல்லியிருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா டிவி, இப்போ பார்த்தீங்கன்னா ஏசி ப்ளோயர், ஏசி காற்று கூலிங்காக தான் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் இருக்குது. ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா சுவிட்ச் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஏசி ப்ளோயர். அப்புறம் பார்த்தீங்கன்னா வீரால கொடுக்க அதே பேக் ரெஸ்ட்டு. டபுள் பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா லெக் ரூம் கரெக்டாகவே இருக்குது. பார்த்தீங்கன்னா டிவி, வாட்டர் பாட்டில் போல்ட்ரு. கைஸ் பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பேக் ரெஸ்ட் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாங்கெட்ஸ் கொடுத்துருக்காங்க. பிளாங்கெட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சாஃப்ட் பில்லோ ஒன்று கொடுத்துருக்காங்க. பில்லோ பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. கைஸ் யோலோ பார்த்தீங்கன்னா சென்னை பெங்களூர், அப்போ பார்த்தீங்கன்னா பெங்களூர் ஹைதராபாத் சர்வீஸில் விட்டுருக்காங்க. இந்த ரூட்டில் இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு சர்வீஸ் ஆரம்பிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் இருக்கான்னு கேட்டோம். பார்த்தீங்கன்னா சென்னை பெங்களூர் ரூட்டில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் விட்டுருந்தாங்க. ஸ்நாக்ஸ் கேட்டால் ஸ்நாக்ஸ் இல்லைன்னாங்க. ஸ்நாக்ஸ் இல்லாத ஒரே ரீசன் கொரோனா. இந்த பஸ்ஸில் என்ன நாமினேஷன் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வாட்டர் பாட்டில் ஒன்று கொடுக்குறாங்க 500 ml. பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பேன் சென்னை பெங்களூர் ரூட்டில் ஸ்நாக்ஸ் கொடுக்குறாங்க. இந்த கொரோனானால ஸ்நாக்ஸும் இப்போ கொடுக்குறது இல்லை. மற்றபடி பஸ் பார்த்தீங்கன்னா சானிடைஸாக பண்ணி வச்சுருக்காங்க. அவ்வளோதான். இந்த டிரைவர் இன்டர்வியூ எடுக்க முடியாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா டிரைவர் அண்ட் க்ரூ 2 பேருமே கன்னடா பீப்புள்ஸ், தமிழ் தெரியாது. இந்த பஸ்ஸில் சொல்லியிருப்பேன், முன்னாடி சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா 15th March ஷூட் பண்ணது. அது அப்புறம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆர்டர் கொடுத்தாங்க இது மாதிரி பஸ்ஸில் பிளாங்கெட்ஸ் அண்ட் கர்டைன்ஸ் ரிமூவ் பண்ண சொல்லி. அப்போ அதுக்கு முந்தின நாள் தான் ஷூட் பண்ணது. ஸோ அந்த பஸ்ஸில் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா பிளாங்கெட்ஸ் எல்லாமே அன்றைக்கி நீட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொடுக்கறது இல்லை. மற்றபடி பார்த்தீங்கன்னா பஸ் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பெங்களூர் ரூட்டில் ஓடுது. வீக்கெண்ட் பார்த்தீங்கன்னா வீக்கெண்ட்ஸில் டே அண்ட் நைட் ஓடும். மற்ற வீக் டேஸில் பார்த்தீங்கன்னா நைட் சர்வீஸ் மட்டும் தான் ஓடும். நைட் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா எங்கேருந்துன்னா
வடவழியில் ஆரம்பித்து போர்டிங் பாயிண்ட்ஸ் வடவழியில் ஆரம்பித்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வடவழியில் ஆரம்பித்து கர்மத்தப்பட்டி டோல் வரைக்கும் உங்களுக்கு இருக்குது போர்டிங் பாயிண்ட்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ராப்பிங் பாயிண்ட்ஸ் எலக்ட்ரானிக் சிட்டி மடிவாலா, அப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ள போய் சிட்டிக்குள்ள டின் ஃபேக்ட்ரி HSR லே அவுட் அப்படியே அங்கெல்லாம் போயிட்டு உங்களுக்கு வரும். கலாசிபாளையம் வரைக்கும் ட்ராப்பிங் பாயிண்ட் இருக்குது. ஃபேர் பார்த்தீங்கன்னா 650 வீக்கெண்ட்ஸ் டே சர்வீஸ் அப்புறம் எல்லாமே 650 தான் கான்ஸ்டண்ட்டாக வச்சுருக்காங்க. அப்புறம் இந்த பஸ் நாங்கள் போகும்போது அன்றைக்கி தான் ஃபஸ்ட் சர்வீஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கொரோனானால எல்லா ப்ரைவேட் பஸ் ஆப்ரேட்டர்ஸ் சர்வீஸ் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இனிமேல் இந்த April 14th 21 days அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஆர்டரை பொறுத்து கண்டிப்பாக பஸ் ஓடும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நல்ல சர்வீஸ் தான். ஏன்னா அதுக்கு நாங்கள் போகும்போது ஸ்நாக்ஸு கொடுக்கல. நான் நிறையா யூடியூபர்ஸ் நிறையாவே பண்ணியிருக்காங்க. இந்த பஸ் யோலோ பஸ் சென்னை பெங்களூரில் வால்வோ எவாக்கே பஸ்ஸஸ்லாம் ஓடுது. அந்த பஸ்ஸஸ்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம். அதை பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸில் என்னென்னமோ தருவாங்க. என்னென்னமோனா ஒரு பேப்பர் போட்டு பிஸ்கெட்டு சிப்ஸு அவ்வளோ ஏதாவது ஏன்னா ஒரு சின்ன பேக் மாதிரி கொடுப்பாங்க. ஏன்னா இந்த பஸ்ஸை நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். ஸோ கைஸ் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் CB vlog சைனிங் ஆஃப்.